இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஓடல. ஸ்பேன் வந்து எந்த ஸ்பீடில் வச்சாலுமே உங்களுக்கு எந்த சவுண்டுமே வரல. அதை எப்படி சரி பண்ண போகிறதுன்னு பார்க்குறோம். நான் ஃபஸ்ட்டே ஃபுல்லாக கழட்டி வச்சுட்டேன். நான் ஃபஸ்ட்டு கழட்டிட்டேன். ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கங்க. நீங்கள் செக் பண்ணி இப்படி கழட்டிக்கலாம். பாருங்கள், இந்த ஒயர் இங்கே இருந்தது. இப்போ வந்து நான் மல்டிமீட்டரை கண்டினியூட்டில் வச்சுக்கிறேன். கண்டினியூட்டில் வச்சு பாருங்கள், இந்த பின்னுக்கு இதுக்கு வைக்கணும். இந்த 3 ஒயர் வரும். ஸ்பீடு 3 ஸ்பீடு கொடுத்துருப்பாங்க. அந்த 3 ஸ்பீடு ஒயர் தான். பாருங்கள், ஒன்றில் வச்சுட்டேன். இந்த மாதிரி ரீடிங் ஆகணும் உங்களுக்கு. அடுத்த பின்னில் இப்போ வச்சு காமிக்கிறேன். அதே மாதிரி அடுத்த பின்னில் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு ரீடிங் ஆகணும். இப்போ வந்து உங்களுக்கு காயில் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். ரீடிங் ஆனால் பாருங்கள், ரீடிங் ஆகுது. இந்த மாதிரி ரீடிங் ஆனால் காயில் வந்து இந்த வெயிண்டிங் ஃபுல்லாக கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்ததாக கெப்பாசிட்டர் லைனுக்கு ஒரு வரும். க்ரீன் கலர் ஒயர் வரும். பாருங்கள், கிரவுண்ட் இருக்குது. இந்த கிரவுண்ட்லேருந்து இதுக்கெல்லாம் ஃபுல்லாக வைக்கணும். இந்த 3 ஒயருக்குமே கிரவுண்ட்லேருந்து வைக்கணும். இது 3 ஒயரும் பார்த்தீங்கன்னா காயிலுக்கு போகிற ஸ்பீடு 1, ஸ்பீடு 2, ஸ்பீடு 3 3 ஒயரு. அப்புறம் கிரவுண்டு போகும். அந்த கிரவுண்டு செக் பண்ணி பார்க்கணும். கிரவுண்டிலிருந்து இந்த 3க்கும் வச்சு செக் பண்ணணும். 3லேயும் ரீடிங் ஆகுதான்னு செக் பண்ணணும். பாருங்கள், கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிவிட்டேன் மல்டிமீட்டரை. ஒரு பின்னு பாருங்கள், கிரவுண்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பின்னில் வச்சு பார்ப்போம் ரீடிங் ஆகுதான்னு. ஃபஸ்ட்டு பின்னில் ரீடிங் ஆகலை. அடுத்த பின்னில் வைப்போம். அதுலேயும் ரீடிங் ஆகலை. அடுத்த பின்னில் வைப்போம். அதுலேயும் ரீடிங் ஆகலை. இப்போ ஃபால்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் ஒயர் தான் ஃபால்ட்டு. அந்த க்ரீன் கலர் ஒயர் ஃபால்ட்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த வைண்டிங் உள்ளே போகும். அந்த க்ரீன் கலர் ஒயர் எங்கே போகுதுன்னு பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருந்தாங்க. பாருங்க, இது மாதிரி வச்சு உள்ளே பேக் பண்ணி இந்த காயிலோட ஒன்றா இப்படி வச்சு த்ரெட் போட்டு ஃபுல்லாக கட்டியிருந்தாங்க. அதை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. க்ரீன் கலர் ஒயர் இருக்கும். ரிமூவ் பண்ணி நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா உள்ளே ஒரு இது இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயிலோட சேஃப்டிக்காக இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஏதாச்சும் ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு மாதிரி இருக்கும். அது ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனால் உங்களுக்கு வந்து ஸ்பேன் ஓடாது. இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் இது வேண்டியதில்லை. நீங்கள் இதை ஸ்ட்ரைட்டாக இப்படி முறுக்கி விட்டுக்கலாம். இதை செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். கண்டினியூட்டில் வச்சு இந்த 2 பின்னு வைங்க. வச்சு அது ரீடிங் ஆச்சுன்னா உங்களுக்கு சவுண்ட் வந்ததுன்னா உங்களுக்கு இது ஃபுல் கண்டிஷன், இது ஒர்க்கிங் இருக்குதுன்னு அர்த்தம். இது பாருங்கள், 2யும் வச்சுட்டேன். ரீடிங்கே ஆகலை. அப்போ ஃபால்ட் என்னென்னா, இதுதான் ஃபால்ட்டு. இதை வந்து நம்ம இப்படி திருவிக்குவோம். இப்போ நான் உங்களுக்கு இந்த காயில் சைடில் ஒரு ஒயர் மாட்டிக்கிறேன். மாட்டி ஒரு லைட்டு நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். உங்கள்கிட்ட மல்டிமீட்டர் இல்லைனாலும் இந்த மெத்தடில் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு லைட்டு. இது வந்து 12 வோல்ட் வருது. இதில் வந்து இந்த லைட் வச்சுருக்கேன். இந்த லைட்டை வந்து நாம் இதில் பாருங்கள், இங்கே வச்சு பார்ப்போம். உள்ள லைன் வருது. இந்த ஒயரில் லைன் வருது. இதில் உள்ள காயில் ஒயிட் கலர் ஒயர் வரும். அந்த ஒயிட் கலர் ஒயர் நான் இப்போ கொடுத்துட்டேன். ஒரு இன்சைடு நான் வைக்கிறேன் பாருங்கள். ஒரு லைன் வரல. ஒரு ஃபால்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபால்ட். இந்த இது நம்ம திருவி விடணும். நான் இன்சைடு வைக்கிறேன் பாருங்கள். இந்த 3 பின்னில் வைக்கிறேன். பாருங்கள், இப்போ லைன் வருது. அடுத்த பின்னில் வைக்கிறேன். லைன் வருது. அடுத்த பின்லேயும் வைக்கிறேன். லைன் வருது. இப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த கிரவுண்ட் பின் பார்த்தீங்கன்னா இது இங்கே கனெக்ட் ஆகுது. நாம் இதை ஃபுல்லாக திருவி விட்டோம்னா தான் இங்கே இதில் கனெக்ட் ஆகிக்கும். நான் ஃபுல்லாக இதை திருவிடுறேன். திருவிட்டு நான் உங்களுக்கு இந்த கிரவுண்டில் மாட்டி இங்கே இந்த 3 ஒயர் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உள் சைடு மாட்டிக்கிறேன். காயில் சைடு ஃபால்ட் இல்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக திருவி விட்டுருங்க. 2யும் திருவி விட்டு ஃபுல்லாக டேப் அடித்து மறுக்க அதே மாதிரி கட்டிடுங்க. இல்லை ஜாயிண்டே போட்டுருங்க. இப்போ நான் இந்த ஒயரில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த ஒயரில் கிரவுண்டு கனெக்ட் பண்ணி இது 3லேயும் செக் பண்ணி காமிக்க போகிறேன். 3லேயுமே லைட் எரியும். எரிஞ்சுன்னா உங்களுக்கு ஸ்பேன் ஓடும். அப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணி போடுறது அப்படிங்கிறது ஃபுல்லாக சொல்லிடுறேன். கிரவுண்ட் ஒயர் நான் கனெக்ட் பண்ணிவிட்டேன். பேட்டரி ஒயரில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வைக்கிறேன். ஒரு பேட்டரி லைன் வருது. இப்போ நான் உங்களுக்கு இந்த 3 பின்லையும் வச்சு காமிக்கிறேன். 3 பின்லையும் லைட் எரியணும். பாருங்கள், லைட் எரியுது. அடுத்த பின்னில் பார்ப்போம். அதில் லைட் எரியுது. அடுத்த பின் அதில் லைட் எரியுது. இப்போ வந்து காயில் கரெக்டாக ஆயிடுச்சு. நீ அவ்வளோதான். நாம் இதை வந்து பேக் பண்ணிடலாம். இந்த இடத்துல வச்சு கட்டிடுவோம். கட்டிட்டு இதை ஃபுல்லாக மாட்டிடலாம். பாருங்கள், இந்த இடத்துல ஆயில் போடணும். இந்த இடத்துல ஏதாச்சும் துருப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி எமர்சன் ஷீட் யூஸ் பண்ணி அதை தேய்ச்சி விட்டுக்குங்க. இந்த இடத்த லைட்டாக தேய்க்கணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் தேய்ச்சிக்கங்க. வேணும் துருப்பு இருந்ததுன்னா தேய்ச்சிங்க. அப்புறம் ஆயில் விடணும். இந்த இடத்துல பாருங்கள், ஆயில் சும்மா ஒரு ட்ராப் விடுங்க. ரொம்ப விட வேண்டாம், ஒரு ட்ராப் விட்டுருங்க. விட்டுட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது வந்து டைட்டாக இருக்கும். அது வந்து ஃப்ரீயாக சுற்றணும் வைங்களேன்.
அதேமாதிரி இந்த காயில் உள்ள வேறு புஷ் இருக்கும், அதுக்கும் விட்டுக்குங்க. அவ்வளோதான். அப்புறம் இதுக்குள்ளே க்ரீஸ் வந்து இதில் அப்ளை பண்ணிக்கங்க, உள்ள க்ரீஸ் போட்டுங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக மாட்டிட்டேன் காமிக்க போகிறேன். பாருங்கள், ஃபுல்லாக மாட்டிட்டேன். ஃபுல்லாக மாட்டியாச்சு. நீங்கள் எப்படி இதை கழட்டோன்னா பாருங்க, 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த இடம் வேறு இங்கே கீழே இந்த சைடில் 4 கொடுத்துருப்பாங்க. அது 4 நீங்கள் கழட்டினா இந்த கேப் கழட்டும். அதுக்கப்புறம் இந்த வீல் இந்த செட்டப்புக்கு எப்படி கழட்டுறதுன்னா இங்கே ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. வேறு இந்த இடத்துல 2 கொடுத்துருப்பாங்க, இந்த இடத்துல 2. அப்புறம் இந்த சைடில் அதே மாதிரி இந்த சைடில் பாருங்கள், இங்கே ஒன்று கொடுத்துருப்பாங்க. கழட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த செட்டப் தனியாக கழட்டுரும். அப்புறம் இந்த காயில் ஃபுல்லாக எல்லா செட்டப் கழட்டுரும். நீங்கள் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த 3 ஒயர் தான் காயிலுக்கு போகிற ஒயர் 3. இது கிரவுண்டு, இது 3மே ப்ளஸ், இது கிரவுண்டு. அப்புறம் கெப்பாசிட்டர் லைன்லேயும் அது ஜாயிண்ட் ஆகிருக்கும். கெப்பாசிட்டரில் உள்ளிருந்து ஒயிட் கலர் ஒயர் வரும் பாருங்க, ஒயிட்டு ரெட்டு உள்ளிருந்து வரும், அதில் ஜாயிண்ட் ஆகிருக்கும். நீங்கள் அந்த கனெக்ஷன் எதுவும் பிரிக்க வேண்டியதில்லை. நீங்கள் இதை செக் பண்ணிக்கங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் கெப்பாசிட்டர் செக் பண்ணிக்கங்க. கெப்பாசிட்டர் எப்படின்னா, இந்த 2 ஒயர் இருக்கும், இது 2யுமே கட் பண்ணி எடுத்து கெப்பாசிட்டரை உங்கள் சுவிட்ச் பாக்ஸில் ப்ளஸ் மைனஸ் அது எப்படின்னா சொருவிக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணதுக்கப்புறம் மறுக்க ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு 2யுமே டச் பண்ணி ஸ்பார்க் ஆகும். ஸ்பார்க் ஆனால் கெப்பாசிட்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸ்பார்க் இல்லைன்னா கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். இப்போ இது ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் வந்து ஸ்ட்ரக் ஆகிடுச்சு. இந்த சுவிட்ச் எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். அப்படியே பேக் சைடில் திருப்பிங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அந்த 2 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த 2 ஸ்க்ரூ கழட்டிக்கலாம். அந்த 2 ஸ்க்ரூ கழட்டினதுக்கப்புறம் நீங்கள் இப்படி எடுத்துங்க. எடுத்தால் உள்ளே வந்து பின் இருக்கும், அந்த பின்னுக்கு வந்து ஆயில் விடுங்க. ஆயில் விட்டுருங்க. இந்த ஒயர் கொஞ்சம் லூஸாக இருக்குது, சால்டிங் வச்சுக்குவோம். பாருங்கள், ஆயில் விடணும். ஆயில் விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்ட்ரக் ஆகுது பாருங்கள், ஆயில் விட்டு ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கும். இப்போ பாருங்க, ஆயில் ஃபுல்லாக விட்டாச்சு. இப்போ சுவிட்ச் நல்லா ஒர்க் ஆகுது. அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாக செட் பண்ணி இப்போ ஓட்டி பார்ப்போம். ஒன்று சால்டிங் வைக்கணும். அப்புறம் நான் வந்து கெப்பாசிட்டர் வந்து சேஞ்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணி பார்த்தேன் கெப்பாசிட்டரை. இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கெப்பாசிட்டரை திருப்பி மாட்டிடுவோம். இதுக்கு முன்னாடி இந்த கெப்பாசிட்டர் தான் இருந்தது, இந்த கெப்பாசிட்டரை மாட்டிடுவோம். செக் பண்ணி பார்த்தேன், இது ஒர்க் ஆகுது. இதையே மாட்டிடுவோம். இப்போ ப்ளக்கில் கனெக்ட் பண்ண போகிறேன். சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். ஃபுல் வயரிங் கெப்பாசிட்டர் பாருங்கள், முதல்ல இருந்த கெப்பாசிட்டரை மாட்டியாச்சு. ஆன் பண்ண போகிறேன். ஓடுது. ஸ்பேன் பாருங்கள், மோட்டர் ரன் ஆகுது. இவ்வளோ தான். நீங்கள் ஈஸியாக நீங்களே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். பட்டன் பார்த்தா கரெக்டாக வேலை செய்யுது. அது ஒரு சுவிட்ச் தான் ஒர்க் ஆகுது, மற்ற 2 சுவிட்ச் ஒர்க் ஆகுது. இப்போ ஆஃப் பண்ணுற பட்டன் ஒர்க் ஆகுது. இப்போ ஃபுல்லாக இந்த பேனல் ஃபுல்லாக செட் பண்ணிடுவோம். இந்த பேனலில் நீங்களே ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்பேனை ஆன் பண்ணி காமிக்க போகிறோம் பாருங்கள். ஸ்பேன் ஓடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்.